அதிக தண்ணீர் குடிக்கணும். நீரோட்டமாக இருப்பது எப்போதும் ஒரு நல்ல யோசனை. குறிப்பாக குரட்டை விடுறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய தண்ணி குடிக்கிறது. நீரிழப்பு உங்களுடைய மூக்கில் சளி உருவாகுவதை வழிவகுக்குது. இது உங்களை குரட்டை விட செய்து. ஆண்களுக்கு 3.7 லிட்டர் தண்ணீரும் பெண்களுக்கு 2.7 லிட்டர் தண்ணீரும் குடிப்பது மிகவும் அவசியம். அதே மாதிரி நம்ம இருக்கிற இடத்துக்கு நல்ல காற்று வசதிகள் இருக்கணும். ஏன்னா உங்களோட குரட்டைக்கு வறண்ட காற்று முக்கிய காரணமா இல்லாவிட்டாலும் அது நிச்சயமாக நம்மள மோசமாக்கும். 2 சைடுமே காத்தோட்டமா இருக்கணும். காற்றுல சேர்க்கப்படும் ஈரப்பதம் நம்ம தொண்டைய ஸ்ட்ராங் எடுக்கும். சத்தமில்லாத அதிர்வுகளை ஏற்படுத்தாமல் காற்று உள்ளேயும் வெளியேயும் செல்வதை நம்மளுக்கு எளிதாக்குது. அதே மாதிரி உங்களுடைய நாக்கு மற்றும் தொண்டை தசைகள் மிகவும் தளர்வாக இருக்கும்போது நீங்க குரட்டை விடுறீங்க. அதை ஸ்ட்ராங்கா ஆக்குறதுக்கு சில பயிற்சிகளை நம்ம செய்யணும். இந்த ஷார்ட்ஸோட முழு வீடியோவை நீங்க பார்க்க நினைக்கிறீங்கன்னா கீழே இருக்கிற லிங்கை பிரஸ் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க.